ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மேகியில் எப்படி அத்தோ செய்கிறதா பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். நம்மளுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருள் என்னென்னா மேகி எடுத்துக்கோங்க. 4 மேகி எடுத்துக்கோங்க. இது மேகியில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் எக்ஸ்ட்ராவாக நிறையா செய்ய போகிறீங்கன்னா இது எல்லா பொருளையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க நிறையா. அப்புறம் கோஸ் எடுத்துக்கோங்க. அப்புறம் வெங்காயம் எடுத்துக்கோங்க, ஆனியன். அப்புறம் ஃப்ரைட் ஆனியன், பொரிச்ச வெங்காயம், புதினா, சில்லி ஃப்ளேக்ஸ், அது என்னென்னா இடித்த காஞ்ச மிளகாய் தூள். இப்போ நம்ம மேகியை பாயில் பண்ண போகிறோம். ஆஃப் பாயிலாக எடுங்க. அது ஹாட் வாட்டரில் பண்ணணும். மேகியில் வர மசாலாவை இப்போ ஆட் பண்ணாதீங்க. வெறும் மேகி மட்டும் பாயில் பண்ணிக்கோங்க. அது அப்புறமா போடணும். எடுத்து வச்ச மேகி மசாலாவை இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. அது இதோட அவ்வளோதான். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சோண்டு ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ அத்தோ மேகி ரெடி ஆயிடுச்சு.